குறட்டை குறட்டை எவ்வாறு வருகிறது, அதை எளிய முறைகளில் எப்படி தடுக்கலாம்? மனிதர்கள் தங்கள் வாழ்நாளில் 1/3 நேரத்தை தூங்குவதில் செலவிடுகின்றனர். சராசரியாக ஒரு மனிதர் 60 ஆண்டுகள் வாழ்கிறார் எனில் 20 வருடங்களை உறக்கத்தில் செலவிடுகிறார். தூக்கம்தான் ஒரு மனிதரை காலையில் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறது. தினமும் 6 முதல் 8 மணி நேரம் வரை தூங்கி எழும்பினால் ஆரோக்கியத்துடன் சுறுசுறுப்பாக இயங்கலாம். இப்படி முக்கிய செயலான இந்த தூக்கத்தை கெடுக்கும் காரணங்களில் ஒன்று குறட்டை. இந்த பிரச்சனையால் பல குடும்பங்கள் விவாகரத்து வரை சென்றுள்ளது. குறட்டை விடுபவரின் அருகில் உறங்குபவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது. இந்த குறட்டை வயதானவர்களை மட்டுமின்றி இளம் வயதினரையும் பாடாய்படுத்துகிறது. குறட்டை எவ்வாறு ஏற்படுகிறது என பார்ப்போம். நாம் சுவாசிக்கும் பொழுது காற்றானது மூக்கு, மூச்சுக்குழல், தொண்டை வழியாக நுரையீரலுக்கு செல்கிறது. இந்த பாதையில் எங்காவது தடை ஏற்படுமாயின் அது குறட்டையாக வெளிவருகிறது. ஏன் தூங்கும்போது மட்டும் குறட்டை வருகிறது பார்ப்போம். நாம் தூங்கும் பொழுது தொண்டை தசைகள் தளர்வடைந்து ஓய்வில் இருக்கும். அந்த நேரத்தில் மூச்சுக்குழல் பாதையின் அளவு குறுகிவிடும். இதனால் மூச்சுக்குழாயில் தற்காலிக அடைப்பு ஏற்படுகிறது. மூச்சு விடும்போது காற்று இந்த அடைப்பை மீறி வெளியேறுவதால் அது ஒலியாக வெளிப்படுகிறது. இதுவே குறட்டை சத்தமாக நமக்கு கேட்கிறது. குறட்டை வர காரணம் என்ன? சளி, மூக்கடைப்பு, சைனஸ், டான்சில் வளர்ச்சி, மூக்கு இடைச்சுவர் வளைவு, தைராய்டு, உடல் பருமன், கழுத்தை சுற்றி தசை வளர்வதால் போன்ற காரணங்களால் குறட்டை வருகிறது. குறட்டையை எவ்வாறு தடுக்கலாம்? மல்லாக்க படுக்காமல் ஒரு பக்கமாக தலையை சாய்த்து படுக்க வேண்டும். தூங்கும்போது தலையை ஓரளவு உயர்த்தி கொள்ள வேண்டும். தலையணையை அதற்கு உபயோகிக்கலாம். உடல் பருமன் உள்ளவர்களுக்கு குறட்டை வர அதிக வாய்ப்பு உள்ளது. அதனால் உடல் எடையை சீராக வைத்து கொள்ளவும். தூக்க மாத்திரைகளை தவிர்க்க வேண்டும். மது அருந்துவது குறட்டைக்கு வழிவகுக்கும். எனவே மது வகைகளை தவிர்க்க வேண்டும். புகைப்பிடித்தலை தவிர்க்க வேண்டும். தைராய்டு பிரச்சனை இருந்தால் அதற்கு மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தேன் குறட்டையை நிறுத்துவதற்கு ஒரு சிறந்த உணவாக உள்ளது. மாமிசங்கள் குறட்டை விளைவிக்கும் பொருளாக உள்ளன. அதற்கு பதிலாக மீன் சாப்பிடலாம். அதிக கலோரி, கொழுப்பு சத்து மிகுந்த உணவுகளை உண்ட பின் உடனடியாக தூங்குவது நல்லதல்ல. சாப்பிட்ட பின்னர் சில மணி நேரம் கழித்து உறங்குவது நல்லது. இரவு நேரத்தில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மேற்கண்ட பல எளிய வழிகளை பின்பற்றினாலே குறட்டை நம்மை விட்டு சென்றுவிடும்.